சோஃபாலாம் கடிச்சிடாத பப்பி. அப்பாட்ட நான் திட்டு வாங்கணும் உன்னால். ஏய் இங்கே பாரு, இந்த ரெண்டு சும்மா வெட்டியாக தானே வச்சுருக்கேன். இந்த ரெண்டையும் கடிச்சிக்கோ. லெக் பீஸ் நல்லாயிருக்கும். இந்த 2 லெக் பீஸையும் கடிச்சிக்கோ, நல்லாயிருக்கும். என்ன சோஃபாவை கடிக்கக்கூடாதுன்னு சொன்னேன். அப்புறம் அடி தான், அடி ஒன்று இடி மாதிரி விழுகும். ஆக்டிங்லாம் பண்ணாத. அப்படியே ஆள் அசந்த நேரம் சோஃபாவை கிழிச்சிடுற. நடிக்காதடி. ஆரம்பிச்சிட்டியா? கடிக்கக்கூடாது. சரி நீ குட்கிண்டா செல்ல. நீ வா, இங்கே வா, அம்மாட்ட வா. நீ எங்கேயும் போகக்கூடாது, தனியாக போய் உட்காராத. சரி நீ கடித்தா பல்லு கூட வலிக்காது ரத்தங்க. அவ்வளோ அழகாக கடிக்கிற. கழுத. ம் சரி